எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. பொங்கல் வாழ்த்துக்கு முன் எங்கள் வாழ்த்து தமிழுக்கு. இது எத்தனையோ மொழிகளிலே எப்போதும் மூத்த மொழி. எத்தனையோ மொழிகளிலே எப்போதும் மூத்த மொழி. இருந்தாலும் இன்று காலை இதழ் விரித்து பூத்த மொழி. எண்ணற்ற தமிழ் மன்னர் இமைபோல காத்த மொழி. இலக்கியனர் பூக்களையே என்றும் இங்கே கோத்த மொழி. தினம் நமது நாக்குளத்தில் பூக்குமெழில் குமுத மொழி. இதற்கிணையாய் உலகத்தில் இல்லை ஒரு சிறந்த மொழி. இன்பத் தமிழே, இனியனர் கரும்பாக இனிக்கின்ற மொழியே, உன்னை வணங்குவதில் உவகை கொள்ளுகிறேன். எங்கள் தமிழ் நீ என்பதினும் மேலாக எங்கும் தமிழென்றால்தான் இன்று நான் மகிழ்வேன். எங்கும் தமிழென்றால்தான் இங்கு நான் மகிழ்வேன். எங்கள் தமிழ் நீ என்பதெங்கள் பெருமை என்றால் எங்கும் தமிழ் செய்தல் எங்களது கடமை என்பேன். இந்த வாக்குறுதியோடு உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன். எல்லோருக்கும் என் இதயம் நிறைந்த புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். தமிழ் எனக்கு பிடிக்கும் என்பது போல தமிழுக்கும் என்னை பிடிக்கும். தாய்க்கு பிடிக்காத தமையன் உலகில் ஏது. படைப்பாளன் என்றபோதும் எனக்கு பாட்டு வரும் என்றாலும் நான் தமிழ் அதிகம் படித்ததில்லை. பாட்டணி படித்தவன் என்றாலும் இதுபோன்ற கவிஞர்களின் பாட்டணியில் இருக்கிறவன் நான். தாவரவியல் படித்திருந்தாலும் அங்கும் இங்குமாய் தாவர இயல் எனக்கு தெரியாது என்பதனால் வங்கி அதிகாரியாகவே என் வாழ்நாளை கழித்து விட்டேன். 60 வயது வரை வங்கி எனக்கு ஜீவனமாக இருந்தது. அதுதான் என் வாழ்வாதாரமாக இருந்தது. என்றாலும் தமிழ் எப்போதும் என் ஜீவனாக இருக்கிறது. எழுத்தே இப்போது என் உலகமாக இருக்கிறது. கவிதைதான் இப்போது என் உறவாக இருக்கிறது. இந்த உறவெல்லாம் எனக்கு கவிதை தந்தது என்பதனால் கவிதை உறவென்று இதை கச்சிதமாய் நான் முடித்து வைத்திருக்கிறேன். இது கவிஞர்களெல்லாம் கூடிக்கொண்டாடும் டிடி பொங்கல் விழா. இது கவிஞரெல்லாம் கூடிக்கொண்டாடும் டிடி பொங்கல் விழா. பாடும் வாய்ப்பளித்த டிடி தமிழுக்கும் பாட்டரங்கில் கலந்து கொள்ளும் பாவலர் 4வருக்கும் அரங்கை நிறைத்துள்ள அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கமும் வாழ்த்துகளும். இது பட்டிமன்றம் அல்ல, பாட்டு மன்றமும் அல்ல. பொங்கல் திருநாள் தரும் பரிசுகளை பட்டியலிடும் மாமன்றம். இது பட்டியலிடும் மாமன்றம். பொங்கலுக்கு அரசு தரும் பரிசு தொகுப்பை போல பொங்கலே நமக்கு தருகிற ஒரு பெரிய தொகுப்பு. பாடுகிற வாய்ப்பே நாங்கள் கவிஞர்கள் பெற்றிருக்கிற பெரும் சிறப்பு. யாரும் எதையும் தந்தால்தான் எதுவும் நமக்கு பிடிக்கிறது. எல்லாம் இங்கே நடக்கிறது. நமக்கு பொங்கலும் பலவற்றை பரிசாக தந்திருக்கிறது. பாட வந்த கவிஞர்களை பாராட்டி வரவேற்போம். எழுத்தோ பேச்சோ எதுவானாலும் யாரும் தருவதற்கு முன்னால் அரங்கத்தில் நீங்கள் பெறுவதில் இருக்கிறது. நாங்கள் தருவதற்கு அப்பால் நீங்கள் பெறுவதில் இருக்கிறது. அரங்கத்தில் நீங்கள் பெறுவதில் இருக்கிறது. எதையும் தட்டி கேட்கத்தான் தமிழனுக்கு தெரியாது. கவிதைகளையாவது நீங்கள் தட்டி கேளுங்கள். எதையும் தட்டி கேட்கத்தான் தமிழனுக்கு தெரியாது. கவிதைகளையாவது நீங்கள் தட்டி கேளுங்கள். பொங்கல் தமிழர்தம் திருவிழா, நமது பண்பாட்டின் பெருவிழா. தேசிய பறவை, தேசிய விலங்கு, தேசிய உணவு, தேசிய குணம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு குணம் இருக்கிறது. தேசிய குணம் என்பது போல ஒவ்வொரு நாட்டுக்கும் தேசிய திருவிழாவும் ஒன்று இருக்கிறது. இந்திய நாட்டுக்கும் இன்னும் சிறப்பாய் எந்தமிழர் மண்ணுக்கும் பொங்கல் என்பது புகழ்வாய்ந்த ஒரு பெருவிழா. இதை உலகெங்கும் தமிழர்கள் உற்சாகமாக கொண்டாடுகிறார்கள். மாதங்கள் அனைத்திலும் மகத்துவம் மிகுந்தது மார்கழி என்கிறோம். அது இன்று தொடரும் தையும் அதைவிட சிறந்தது என்பதை அகிலமே அறியும். அதை நாமும் அறிவோம்.
தை என்றால் அறுவடை, தமிழ் மகிழ புத்தாடை, ஏங்கிய இருமணம் இணைகின்ற திருமணம், கால்நடைக்கு கௌரவம், காளையர்க்கு ஜல்லிக்கட்டு. எனவேதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிறோம். கோடை வெயில் குறைந்து கொண்டு வந்த மழை நின்று குளிர்காலம் கடந்து பின் குளிர்விட்ட நமக்கெல்லாம் தை மாதம் தொடங்கும் நாள் தமிழரெல்லாம் மயங்கும் நாள். தைப்பொங்கல் மட்டும்தான் தமிழர்தம் பண்டிகை நாள். எது நிகழ்ந்த போதும் என்ன பயன் என்று நாம் கேட்போம். என்னதான் வந்ததென்றும் எது நமக்கு தந்ததென்றும் எண்ணுவதும் கேட்பதும் இயல்புதான் என்பதால் வந்திருக்கும் கவிஞர்களிடம் விவரத்தை கேட்டறிவோம். பொங்கல் என்ன தந்ததென்று இந்த பாவலர்கள் சொல்ல கேட்போம். முதலில் கவிஞர் தாமோதரன் அவர்கள். கவிஞர் அல்லூர் தாமோதரன். அல்லூர் என்பது செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு சிற்றூர். இவர் ஒரு பெருங்கவிஞர். இவர் மூத்தவர் மட்டுமல்ல முதிர்ந்தவரும் கூட. முதுமை எதற்கும் இழைத்ததே அல்ல. முழுமை என்பதுதான் முதுமை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மொட்டுகளின் மூப்பைத்தான் மலரென்று அழைக்கிறோம். காய்களின் மூப்பைத்தான் கனியென்று ருசிக்கிறோம். வயதின் மூப்பில்தான் வந்து சேர்கின்றன அனுபவங்கள். இளமைக்கு மூப்பு இழைத்ததில்லை, சளைத்ததில்லை. அறிவில் முதிர்ந்தவர், ஆற்றலில் சிறந்தவர், ஆகச் சிறந்த படைப்புகளை ஆர்வத்தோடு படைக்கிறவர். நல்ல மனிதர், என்னைப்போல் நல்ல மனிதர், பிறர் நலம்பாடும் நல்ல கவிஞர். இவர் என்ன தந்தது பொங்கல் என்று பாட வருகிறார். தலைப்பை அவரே தருவார். கடவுள் வாழ்த்து. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கிளவேனிலும் மூசுவண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. உலகத்தமிழர் அனைவருக்கும் வணக்கமும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களும். முதலாவதாக என் பெற்றோர்களுக்கு வணக்கம், என் குருவிற்கு வணக்கம், அன்னை தமிழுக்கு வணக்கம், தலைமை வகித்திருக்கும் ஐயா அவர்களுக்கு வணக்கம், சபையை அலங்கரித்து கொண்டிருக்கும் கவிஞர் பெருமக்களுக்கு வணக்கம், இந்த அரங்கில் திரளாக கூடியிருக்கின்ற சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதிகை எனும் மலைச்சாரலில் பொங்கிடும் இன்பம் நம்மை சூழ்ந்திட, மங்களம் பொங்கிட மகிழ்ச்சியை வழங்கிட வந்தது பொங்கல், தந்தது வாழ்வும் வளமும். என்ன தந்தது இந்த பொங்கல்? வாழ்வும் வளமும் தந்தது என்று என் கவிதையில் கூற இருக்கிறேன். இறைவனின் படைப்பினில் இவ்வுலகம் அமைந்தது. உறைவிடமாய் இயற்கையில் இந்தியா அமைந்தது. தீபத்தின் ஒளியாக தீபகற்பமாய் அமைந்தது. திவ்ய தேசமென செந்தமிழ்நாடு அமைந்தது. செங்கதிரோன் வருகையால் செங்காந்தல் பூத்தது. செங்கரும்பின் தீஞ்சுவையோ தேனமுதை வார்த்தது. மங்களம் தந்திடவே மஞ்சள் நிலம் பூத்தது. இந்த பொங்கல் நமக்கெல்லாம் வாழ்வில் வளம் சேர்த்தது. இல்லம் அமைத்திடவும் உள்ளம் செழித்திடவும் மண்ணை வளப்படுத்தி வண்ணமயமாக்குவதில் தன்னை அர்ப்பணித்து தனித்தன்மை காட்டுவதில் உண்மையில் அனைவரையும் சீர்படுத்தும் உழவன். ஆடை அலங்காரமின்றி வாழும் அற்புதன். வானம் பார்த்து நேரம் குறிக்கும் நல் அறிஞன். காலம் நம் கையில் என்று உணரும் கலை ஞானி. பழஞ்சோற்றை பஞ்சாமிர்தமென உண்ணும் பாமரன். அனைத்து தொழிலுக்கும் ஆதி மூலம் உழவன். ஈடு இணை சொல்ல இயலாத எந்திரன். நம் வினைப்பயனிலே ஆனந்தம் காண்பவன். அணையா விளக்காய் சுடரொளியாய் திகழ்பவன். ஊன் உறக்கமின்றி ஓயாமல் உழைத்திடும் உழவன். இம்மண்ணில் வாழ்வோர்க்கெல்லாம் உணவளிக்கும் இறைவன். செய்யும் தொழிலே தெய்வம் என்போர்க்கும் உழவு செய்யும் தொழிலால் உயர்வினை அளிப்பவன். சேற்றினில் கால்பதித்து உழன்றிடும் உழவன். ஈர காற்றினை சுவாசித்து தான் பெற்ற செல்வத்தை நாட்டினில் யாவரும் பசிப்பினி போக்கிட பண்பாட்டினில் ஏழை பங்காளனாய் விளங்குபவன். கலப்பையின் உந்துதலால் மண்ணை புரட்டி உழைப்பினை செலுத்தி அல்லும் பகலும்
வயலே கதியென தவமாய் தவமிருந்து நாட்டின் பொருளாதாரம் புரட்டி போட்ட மண்ணின் மைந்தன். நாட்டின் பொருளாதாரம் புரட்டி போட்ட மண்ணின் மைந்தன். பயிர்களை வளர்த்து உயிர்களை வளர்த்தான். மரங்களை வளர்த்து சிரங்களை உயர்த்தினான். பருத்தியை வளர்த்து மானத்தை காத்தான். அவன் செய்யும் தொழிலே இறைவனை பார்த்தான். சித்தம் தெளிந்திட சிறந்ததோர் மருத்துவம், ஆரோக்கியம் காத்திட ஆயுர்வேத மருத்துவம், ஓமியோபதி ஆங்கில மருத்துவ மகத்துவங்கள் அத்துணையும் அடிப்படை வேளாண்மை தத்துவங்களே. அத்துணையும் அடிப்படை வேளாண்மை தத்துவங்களே. பல எண்ணங்கள் அகம்தனில் உருவாக்கி பல வண்ணங்களில் செயல்பாட்டில் நிலைநிறுத்தி அவ்வண்ணம் மெய்ப்படவே கைவண்ணம் செய்து பொன்வண்ணம் பொங்கலாய் வாழ்வு வளமாக்கி தந்திட்டான். பசுமை கொண்ட பார்போற்றும் பாரதம், பசுவும் கன்றுமென பாசத்தை பறைசாற்றும் தமிழகம், பசியில்லா தன்னிறைவில் பஞ்சமிலா தாயகம், நீள் விசும்பின் புகழுடனே விளங்குகின்ற தமிழகம். காலம் காலமாய் விவசாயம், அதை கண்ணுக்கு கண்ணாய் பார்த்தபடி இந்திய தேசத்தின் முச்சாயம், உழவன் மின்னும் பொற்கொடி அச்சாயம். பசுமை என்னும் நம் நாடு செழுமை நிறைந்த வளநாடு, வெள்ளை மனமே கொண்டவரை விவசாயி என்றே கொண்டாடு. பாட்டனின் பூட்டனின் செய்தொழிலாம், மன வாட்டமின்றியே செய்தவராம். மாடுகள் ஏற்பூட்டி நிலத்தினிலே மாடுகள் போலவே உழைத்தனராம். வானம் பார்த்த பூமிதனில் வையம் வளத்தினை பெற்றிட எண்ணினரே, தானம் தர்மம் நிலைத்திருக்க தம் குலத்தொழில் என்றே செய்தனராம். நாட்டின் முதுகெலும்பாய் தாம் படும்பாட்டில் உலக அரங்கிலே சிகரத்தை தொடும் வீரனாக என்றும் அகரமாய் விளங்குபவன் உழவன். சிகரத்தை தொடும் வீரனாக என்றும் அகரமாய் விளங்குபவன் உழவன். காலம் மாறும் தருணத்திலே, விஞ்ஞானம் வேளாண்மை நெருக்கத்திலே இயந்திர சக்தியின் துணையுடனே இயங்கிய சாதனைகள் படைத்தனரே. இந்திய தேசத்தின் உதவிக்கரம், உழவன் சிந்திய வீரவைகள் பக்கபலம், விஞ்சிடும் உயர்வினில் நிலைப்பவராம். இவரை மிஞ்சிட ஒருவர் இல்லை எனலாம். விஞ்சிடும் உயர்வினில் நிலைப்பவராம், இவரை மிஞ்சிட ஒருவர் இல்லை எனலாம். உழுகின்ற உழவனின் பின்னாலே உலகம் சுற்றுவதும் தன்னாலே, வாழும் மரங்களை வேர் போலும் விழுதுகள் போலும் காப்பவராம். மாற்றங்கள் பலவும் வந்ததுவே, முன்னேற்றங்கள் வாழ்வினில் கண்டனரே. ஏற்றங்கள் தந்திடும் உழவர்க்கு ஊக்கங்கள் அளித்து போற்றிடுவோம். வானம் பொய்க்காமல் அமுதளிக்க, உழைப்பும் பொய்க்காமல் நிலமிருக்க, வயலும் பொய்க்காமல் செழித்திருக்க, இந்த பொங்கல் வாழ்த்துகளோடு வாழ்வும் வளமும் தந்ததுவே. மீண்டும் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் கூறி நல்வாய்ப்பினை அளித்த டிடி தமிழுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தலைப்பு தந்திருக்கிற தொலைக்காட்சியை நான் பாராட்டுகிறேன். வாழ்வும் வளமும் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். தலைப்பு என்பது ஒரு கோடு தான், ஆனால் கவிதை என்பது தான் ரோடு. கோடு போட்டு கொடுத்தால் ரோடு போட்டு கொடுப்போம் என்கிற வசனத்தைப் போல ஒரு அற்புதமான தலைப்பு. வளம் வருவதற்கு முன்பு வாழ்க்கை வர வேண்டும் என்பதற்காகத்தான் வாழ்வும் வளமும் என்று தலைப்பை தந்திருக்கிறார்கள். அதற்காகவே அவர்களை நாம் பாராட்டலாம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்றது தான் பாவேந்தர் பாடியிருக்கிறார். நான் வணங்குகிற அரவிந்தர் அன்னை ஒன்று சொல்வார், இறைவனிடத்தில் நாம் கேட்க வேண்டுவது வாழ்க்கையை தானே தவிர வாழ்க்கைக்கானவற்றை அல்ல என்று சொல்வார். இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. வாழ்க்கைக்கானவற்றை பெற்றுவிட்டு வாழ்க்கையை காணாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிற போது முதலில் வாழ்வும் பிறகு வளமும் வேண்டுவது ஒரு அற்புதமான வேண்டல். தொலைக்காட்சி நிலையத்தாரை நான் பாராட்டி மகிழ்கிறேன். அடுத்து வருகிறார் முனைவர் கணபதி சுப்பிரமணியம் அவர்கள். புத்துணர்வோடும் புதுப்பொலிவோடும் பாட வருகிறார். பொதிகை தவழும் பொருணைக்காரர் இவர். பாவலர் ஏவர் பெயர் கணபதி சுப்பிரமணியம். பிழையற தமிழை கற்றுத் தேர்ந்தவர், படித்து கொடுக்கும் பேற்றினை பெற்றவர், எழுத்திலும் பேச்சிலும் முதன்மையானவர், முனைவர் பட்டம் பெற்று சிறந்தவர். இவர் எழுதும் கவிதையில் இனிமை தவழும். பொங்கல் நமக்கெல்லாம் புத்துணர்வென்பார். பாட கேட்டு நாம் பெறுவோம் மகிழ்வோம். கவிஞர் கணபதி சுப்பிரமணியம் அவர்கள். அகமெல்லாம் அன்பு மலர, அறிவாற்றல் பெருகிச் சிறக்க, இல்லத்தின் இன்பம் நிறைக, ஈடில்லா வெற்றி பொலிக, உவகை நெஞ்சில் நிறைய,
ஊக்கம் வானை தொட எதிர்காலம் ஏற்றம் பெற ஏணியாய் பலர் உயர ஐஸ்வர்யம் வாரி நிறைந்திட ஒளிமயமாய் வாழ்வு சிறந்திட ஓங்கு புகழ் பெற்று உயர்ந்திட ஔவையின் கருத்தை அகத்தில் கொண்டிட தைத்திங்கள் நன்னாளில் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழுக்கு முரசமாய் தண்டமிழ் பணியில் அரசனாய் பீடு நடை போடும் தமிழர்களின் நாவில் தேனாய் இனிக்கும் தெள்ளமுதே தெவிட்டாத தீங்கணியே பொதிகையாய் புறப்பட்டு பூபாலம் பாடும் பூங்காற்றே கலைகளுக்கு தளமிட்டு தமிழுக்கு உரமிட்டு பண்பாட்டின் கலங்கரை விளக்காய் ஒளிர்கின்ற டிடி தமிழே தொலைக்காட்சியே வாழிய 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 வாயார வாழ்த்துகிறேன். கவிதை சுற்றம் பெற்ற கவிஞரே கவிதை உறவே ஏர்வாடி தந்த ஏற்றமே பேர்பாடி புகழ்பாடி கவிபாடி ஏர்வாடி புகழ்பாட வந்திட்டேன் கவிபாட தலைமை கவியே கவிவேந்தே கவிக்கோ விருது பெற்ற கவிக்கோவே பாவேந்தர் விருது பெற்ற பாமாலையே சொல்மாலை புகழ்மாலை அணிமாலை வழங்குகின்ற அருந்தவ கவிஞரே அணியணியாய் பெற்ற அருந்தவ கவிஞரே வணங்கி மகிழ்கிறேன். ஆண்டோரே சான்றோரே சிவஞர்களே அண்ணன் தம்பினான் கணபதி சுப்பிரமணியன் நான் அகமகிழ வணங்குகிறேன். நெல்லை பொதிகையிலே புறப்பட்டு புண்ணிய பூமியில் பாரதி வாழ்ந்த மண்ணில் வாழும் பெருமை மிகு கவிபாட பொதிகைக்கு வந்தேன். டிடி தமிழுக்கு வந்த கவிஞன் நான். பொங்கலோ பொங்கல் என்று புகழ் குரல் விண்ணை தொடும் புதிய பானையில் பொங்கட்டும் பாசம் வீடெங்கும் நிறையட்டும். புதிய பானையில் பொங்கட்டும் பாசம் வீடெங்கும் நிறையட்டும். சூரியனுக்கு நன்றி சொல்லி சுற்றத்தோடு வழிபடுவோம். மண் மாடு மனிதன் ஒன்றாய் மகிழ்ச்சியில் திளைத்திடும். உழவனுக்கு உதவிய காளைக்கு உயர்வை தந்த நன்னாள். மாட்டுப் பொங்கல் என்று மண்ணோடு நம் உறவை பறைசாற்றும் நன்னாள். மண்ணோடு நம் உறவை பறைசாற்றும் நன்னாள். கோலங்கள் வாசலில் காணுவோம். குடும்ப உறவு இனிக்க இனிமை கரும்பு போல புதிய உறவுகளை பூக்கச் செய்வோம். பொங்கல் வந்தது புதிய பூபாலம். இன்னிசையா இதையில் ரிங்காரமிட்டது. பழைய சோகங்களுக்கு புதிய காற்றை புகுத்திவிட்டது. சூரியன் தலை நிமிர்ந்தான், மனிதன் மகிழ்ந்தான். மனமும் மண்வாசம் கீதம் பாடியது. அடுப்பில் கொதித்தது பால் மட்டுமல்ல, நம்பிக்கையும் சேர்ந்தே பொங்கியது. புத்துணர்வு. முற்றிய கதிர்களின் மஞ்சள் நிறம் கண்களில் தெரிந்தபோது களைப்புகள் கரைந்தோடி போனது. முற்றிய கதிர்களின் மஞ்சள் நிறம் கண்களில் தெரிந்தபோது களைப்புகள் கரைந்தோடி போனது. விடியலில் எழுந்த கிராமம் புத்துணர்வின் பாடல் பாடியது. கோழி கூவுவதும் கவிதையாயிற்று. பொங்கல் சொல்லித் தந்தது வாழ்க்கை சுமையல்ல சுகம் என்று சொல்லித் தந்தது. உழைத்த உழவனுக்கு உரிமை கிடைத்த நாள். உழவன் உயர்ந்த நாள். நிலத்தை நேசிக்க கற்ற நாள். இயற்கையோடு இயைந்த நாள் அது. பொங்கல் தந்தது புத்துணர்வு. வீட்டின் வாசலில் கோலமாய் விரிந்து மனத்தின் ஒற்றுமை, மனிதனின் ஒற்றுமை. பழைய பங்காளி சண்டைகள் பொங்கல் பானையில் கரைந்தே போயின. இனிப்பு மட்டுமே இங்கீதமாயிருந்தது. தொலைத்த உறவுகள் தூரமாயிருந்தன. பொங்கல் வந்தது பொலபொலவென வந்தது. திரும்பி வந்தன, மௌனம் உடைந்தது. பொங்கல் தந்தது புத்துணர்வு, புதுவாழ்வு. தை பிறந்தால் வழி பிறக்கும். தமிழர் நம்பிக்கை உயிர் பெறும். பனி விலகும், பொழுது புலரும், புதிய விடியல் கண் திறக்கும். சூரியன் சிரிக்கும் காலம், சுழல் மாறும் நேரம்,
உழைப்பின் வேர்வை துளிகள் உயர்வின் விதையாய் மாறும். உழைப்பின் வேர்வை துளிகள் உயர்வின் விதையாய் மாறும். நம்பிக்கை நாம் கொண்டால் எண்ணங்கள் ஈடேறும். நம்பிக்கை நாம் கொண்டால் எண்ணங்கள் ஈடேறும். இதயத்தில் நம்பிக்கை தீபம் ஒளிவிட்டு பிரகாசிக்கும். மண் மணக்கும் தை மாதம், மனித மனம் புத்துணர்வு. பழைய பாரம் மறைந்து புதிய பயணம் உதிக்கும். உற்சாகம் கொண்டு உவந்து செய்தால் லட்சிய பாதை கண்ணில் தெரியும். நிச்சய இலக்கை எட்டிப்பிடிக்க நம்பிக்கை கீதம் ஒன்றே போதும். விதைத்த கனவு முளைக்கும் காலம், வினைகள் வழி திறக்கும் காலம், முயற்சிக்கு தெய்வம் துணை நின்ற காலம், முடிவில் வெற்றி தந்த காலம். உழவன் பாடும் காலை உவகை கொண்ட கீதம், வறுமை விலகி நிற்கும் வளமை வாசல் திறக்கும். காற்று காலம் கற்றுத்தரும் பாடம், கண்ணீர் ஊற்று வரலாம், தை சொல்லும் நற்செய்தி, தைரியமே தாரக மந்திரம். விழுந்தவன் எழும் நாள் இது. வாழ்க்கையில் விவசாயி விழுந்தவன் எழுந்த காலம் இது. வேதனை கரையும் வேளை இது. நம்பிக்கை நாற்றம் வீசி நன்மை மலரும் பொழுது இது. தைகாதம் நம்பிக்கை, அதுதான் நன்மை மலரும் காலம் இது. பாதை இல்லை என்றாலும் பாதை பிறக்கும் தை. பாதை இல்லை என்றாலும் பாதை பிறக்கும் தை. தடைகளெல்லாம் படிக்கல்லாய் தை காட்டும் முறை. தடைகளெல்லாம் படிக்கல்லாய் தை காட்டும் முறை. உழைப்புதான் உயர்வு, உண்மைதான் வழி, பொறுமை சேரும்போது பொலிவு தானே வரும். தை பிறந்த நொடியில் தளர்ச்சி தீரும், வழி பிறக்கும் என்ற வாசகம் வாழ்வின் வேதமாகும். இன்று விதை நாளைய மரம், இதுவே தை உண்மை. நம்பி நடந்தால் வாழ்க்கை நிச்சயம் செழிக்கும். தமிழ்தாய் அருள் கூடி தலைமுறைகள் கைகோர்க்கும். சங்கநாதம் தொடர்ந்து வர சிங்கநாதம் பாடிடுவோம். உழைப்பே தெய்வம் என்று உண்மை உணர ஓங்கி ஒலிப்போம். தமிழர் திருநாள் சொல்லும் நம்பிக்கை கீதம் ஒலிக்கும். புதிய பந்தம் உருவாக நாம் பழைய பகை மறந்து வெறுப்பும் கோபமும் மறைந்திட வெற்றியின் நாற்று விதைக்கப்படும். வெற்றிகள் பதியாகட்டும், தோல்விகள் தேயட்டும், புன்னகை பூக்கட்டும், முயற்சிகள் முகிலட்டும், வருத்தங்கள் மறையட்டும், வசந்தங்கள் மலரட்டும், கவலைகள் கரையட்டும், பல்வளமும் பெருகட்டும், பார்தனிலே சிறக்கட்டும், இன்பமது தலைக்கட்டும், இனிய ராகம் பாடட்டும். இன்று போல் என்றுமே இனியவர்களாய் தமிழ்காத்து தரணியிலே புத்துணர்வு வாழட்டும். புது புலகு படைப்போம், புதிய புறநானூறு படைப்போம், பூவுலகு காப்போம். தமிழன் என்று தலை நிமிர, தமிழும் தமிழரும் நிலை உயர, தடைகளெல்லாம் தகர்த்தெறிய, தரணி எங்கும் தமிழ் பரவ, முயற்சி ஒன்றை விதையாக்கி முழு நேரமும் தமிழ் வளர்ந்திட, முனைந்து கைகோர்ந்து உயர்ந்திட தமிழர் திருநாளில் சபதமேற்போம். தமிழ் இருக்கும் இடமெல்லாம் தமிழர் இருக்க வேண்டும். தமிழ் இருக்கும் இடமெல்லாம் தமிழ் இருக்க வேண்டும். தமிழர் இருக்கும் இடமெல்லாம் தமிழ் இருக்க வேண்டும். தமிழர் இருக்கும் இடமெல்லாம் தமிழ் இருக்க வேண்டும். தமிழை தரணியில் செழிக்க தளராது தொண்டு செய். தமிழே உயிர், தமிழே உடல், தமிழே எல்லாம். நன்றி, வணக்கம். புத்துணர்வு தந்த விவரத்தை பாவலர் அழகாக விவரித்தார். இவர் கவிதை ஒரு வரியை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். பங்காளி சண்டைகளெல்லாம் இந்த பொங்கலில் கரைந்து விட்டன என்றார். பொங்கல் என்பது ஒரு உன்னத திருவிழா, உழவு திருவிழா மட்டுமல்ல, இது உறவு திருவிழாவும் என்பதை சொல்லிய கவிஞருக்கு கரவொலி எழுப்பி நாம் பாராட்டுவோம். அடுத்து வருகிறார் கவிஞர் புனித ஜோதி. மூன்றாவது குழந்தை என்றால் மகிழ்ச்சி தானே, முற்றமெல்லாம் பொன்னென்று சொல்வார்கள் தானே. மூன்றாவது கவிஞராக இந்த பெண்மணி வருகிறார். இவரை பற்றி சொல்வதென்றாலே எனக்கு தனியாக ஒரு அரை மணி நேரம் வேண்டும். அரை மணி நேரம் சொன்னாலும் கூட இதை சொல்லவில்லையே என்று கணபதி சுப்பிரமணியம் அவர்கள் சொல்வார்கள். அவரும் சிலவற்றை விட்டுவிட்டீர்களே என்பார்கள். அந்த அளவுக்கு சாதனை பெண்மணி. பெண்பார் கவிஞர்களில் புகழ்பெற்ற கவிஞர், வெண்பா புனைவதில் வித்தகம் பெற்றவர், மரபும் புதிதுமாய் மணக்கும் கவிதைகள் தனக்கும் வரும் என்று திறன்காட்டி வருபவர். மரபும் புதிதுமாய் மணக்கும் கவிதைகள் தனக்கும் வரும் என்று திறன்காட்டி வருபவர்.
பொங்கல் நமக்கு என்ன தந்தது, பொங்கும் மங்கலம் எங்கும் தங்கிடும் பேற்றினை பரிசாக தந்தது என்று பாட வருகிறார். கரவொலியால் இந்த கவிஞரை வரவேற்கிறோம். அன்னை தமிழே, அறிவுலகப் பெருஞ்சுனையே, முன்னை மொழிகளுக்கெல்லாம் மூத்தவளே, பின்னைக்கும் புதுமையென ஒளிரும் நிலைகுலையாத மொழி கட்டுடல் கொண்டவளே. அன்னை தமிழே, அறிவுலகப் பெருஞ்சுனையே, முன்னை மொழிகளுக்கெல்லாம் மூத்தவளே, பின்னைக்கும் புதுமையென ஒளிரும் நிலைகுலையாத மொழி கட்டுடல் கொண்டவளே. உன்பால் ஈர்த்த தமிழருக்கு 8 தொகை 10 பாட்டு அருளிய பெருங்கொடையே, நின் கருணை கண்ணை என்பாலும் சற்றே திருப்பிய அன்னையே, நின்னையே வணங்குகின்றேன் என் செந்தமிழ் தாயே. கவியரங்க தலைமைக்கு. பித்து நிலை என்றால் ஏர்வாடிக்கு செல்லலாம், கவிதை பித்து நிலை என்றால் கவிதை உறவு வளர்க்கும் ஏர்வாடியார் தமிழ் மன்றத்திற்கு செல்லலாம். வங்கி கிளைகளில் தமிழையும் மனித நேயத்தையும் ஒருங்கே வளர்த்த பெருநிதி. அந்த குணநிதியின் தலைமைக்கு என் வணக்கம். அந்த குணநிதியின் தலைமைக்கு என் வணக்கம். இப்போதெல்லாம் எத்தனையோ அலைவரிசை, ஆனாலும் என்றும் இளமை மாறா நித்திய நினைவுகளோடு இதயத்தில் சொக்குப்பொடி போட்டு அமர்ந்திருப்பவள் டிடி தமிழ் இளவரசி. டிடி தமிழ் இளவரசி, டிடி தமிழ் நேயர் பெருமக்களுக்கு, டிடி தமிழ் நேயர் பெருமக்களுக்கும் இன்முகத்தோடு அமர்ந்திருக்கும் அவையோருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். என் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். தலைப்பு பொங்கல் என்ன தந்தது? தலைப்பு பொங்கல் என்ன தந்தது? பொங்கல் நமக்கு மங்கள மாண்பு தந்தது. பொங்கல் நமக்கு மங்கள மாண்பு தந்தது. பனிவிலகி, பனிவிலகி ஒளி பெருக பூமி பெண்ணின் மேனியெங்கும் வண்ணப்பூக்கள் மலர. பனிவிலகி ஒளி பெருக பூமி பெண்ணின் மேனியெங்கும் வண்ணப்பூக்கள் மலர, வாசம் கண்டு வண்ணத்து பூச்சி மகிழ வருகின்றாள். வருகின்றாள் தை மாத பெண்ணொருத்தி தருகின்றாள். வருகின்றாள் தை மாத பெண்ணொருத்தி தருகின்றாள். மங்கள மாண்பு பொங்கும் பொங்கலை தருகின்றாள். மங்கள மாண்பு பொங்கும் பொங்கலை தருகின்றாள். புத்தாடை, புதுநெல், புதுப்பானை, புதுக்கரும்போடு உற்றார் உறவினர்களோடு, உற்றார் உறவினர்களோடு இன்பத்தை அள்ளி தந்த பெருமையோடு, மங்களத்தை அள்ளித்தரும் மனதோடு அலைமகளென எழிலோடு வருகிறாள். அவள் என்ன தருகிறாள் என்றா கேட்கிறீர்கள்? அவள் என்ன தரவில்லை. அவள் என்ன தரவில்லை. இதுவரை அவள் தந்ததை நீங்கள் மறந்து விட்டீர்களா? இதுவரை அவள் தந்ததை நீங்கள் மறந்து விட்டீர்களா? இப்போதும் இப்போதும் எப்போதும் போலவே பொங்கும் மங்கள மாண்பென்னும் சீர்வரிசை தட்டோடு வந்திருக்கிறாள். இப்போதும் எப்போதும் போலவே பொங்கும் மங்கள மாண்பென்னும் சீர்வரிசை தட்டோடு வந்திருக்கிறாள். அவள் வருவதே மங்களம்தானே. அவள் வருவதே மங்களம்தானே. மங்களம் சுபமங்களத்தைத்தானே அள்ளித்தரும். மங்களம் சுபமங்களத்தைத்தானே அள்ளித்தரும். கேளீரே, நீங்கள் எங்கள் உறவுதானே. கேளீரே, விளைந்த கதிரென பருவமடைந்த பெண்ணுக்கு உற்ற துணையினை பார்த்து உறவுகளோடு கலந்து பேசி பூ முடித்து செல்லும் பொங்கும் மங்கள திருநாளை தர வந்திருக்கிறாள். பொங்கும் மங்கள திருநாளை தர வந்திருக்கிறாள். செவ்வாய்தோறும் சிறுவாபுரி முருகனிடம் சென்று அவன் அருளால் கிட்டிய புதுமனைக்குள் செல்ல, அவன் அருளால் கிட்டிய புதுமனைக்குள் செல்ல பொங்கும் மங்கள திருநாளை தர வந்திருக்கிறாள். காலம் நேரம் பார்க்காமல், காலம் நேரம் பார்க்காமல் கழனியிலே உழைத்த உழைப்பை உயிரென மதிக்கும் மங்கள மாண்பை தர வந்திருக்கிறாள். பயிர்களை அறுவடை செய்து வீடு சேர்க்கும் பாங்கை,
பயிர்களை அறுவடை செய்து வீடு சேர்க்கும் பாங்கை பொங்கல் என்னும் நங்கை சிறப்புடனே தந்திருக்கிறார். சேற்றினிலே கால் வைத்து சோற்றினிலே நம் கை வைக்க உழைத்த உழவனுக்கும் நுகத்தடி வலிக்க ஏற்பூட்டி குளம் காத்த செல்ல கால்நடைகளுக்கும் நாம் உயிர் வாழ தன்னை உரமேற்றிய அன்னை மடி மண்ணிற்கும் நம் பசியாற்றும் தாய்முளையாம் பயிர்களுக்கும் உற்ற துணையாய் அரணாக காத்து ரட்சிக்கும் இயற்கைக்கும் அந்த கதிரவனுக்கும் நன்றி சொல்லும் உயரிய மங்கள மாண்பை தர வந்திருக்கிறாள். தனித்து வாழும் ஒருவரை மடைமாற்றம் செய்து அடித்து விரட்டி குடும்பத்தின் நேசத்தில் கூடி வாழ நாட்டம் கொள்ள மங்கள நாளை தர வந்திருக்கிறாள். கூடி வாழ்வதை, கூட்டு குடும்பத்தின் நேசத்தை நினைத்து அடுத்த பொங்கல் வரை நகர முடியா நரக வாழ்க்கையை நகர்த்தி செல்ல உன்னத தோணியாய் நெஞ்சுறுதியை தர வந்திருக்கிறாள். நம்மால் அழிந்து போன ஆற்றங்கரையையும் ஏரிக்கரையையும் கூடி குழாவிய மகிழ்வையும் நினைவுபடுத்தி பிரிந்த உறவை சேர்க்க வந்திருக்கிறார். மண்மணக்கும் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை தன் நெஞ்சத்து இனியாளுக்கு முன் நிகழ்த்தி காட்டி தன் வலிமை, எருதின் பெருமை, தமிழரின் பாரம்பரியத்தை உலகிற்கே பறைசாற்றும் பொங்கும் மங்கள மாண்பை தர வந்திருக்கிறாள். பழையன கழித்து புதியன புக ஈகை மனதோடு அறம் செய்யும் பண்போடு நன்றி சொல்லும் மாண்போடு கூடி வாழும் குணத்தோடு உறவுகளின் நலத்தோடு உழைக்கும் நெறியோடு சேமிக்கும் பண்போடு சக உயிர்களை காக்கும் பொறுப்போடு இயற்கையை நேசிக்கச் சொல்லும் மனதோடு பொங்கலோ பொங்கல் என்று சொல்லும்படி மங்களம் பொங்க இல்லம் நாடி சீதேவியாய் வந்திருக்கிறாள். நமக்கு 16 செல்வங்களை தந்திருக்கிறாள். இளமையாய் வளமையாய் பாரம்பரியத்தை காக்க எப்போதும் போல் பொங்கல் பெருமாட்டி மங்கள சீரோடு நமக்கு அள்ளித்தர வந்திருக்கிறாள். இனியும் வருவாள். அவளை எப்போதும் வரவேற்க இயற்கையையும் உழவையும் இரு கண்ணெனக் காப்போம் என்று கூறி பொங்கல் தந்த பொங்கும் மங்கள மாண்புகளை உங்களோடு பங்கிட்ட மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பொங்கும் மங்களம் எங்கும் தந்த பொங்கலை வாழ்த்திய கவிதை அருமை. அற்புதமான ஒரு கவிதை, பெண்மணி பாடிய கவிதை என்றால் கேட்க வேண்டும். பாராட்டுக்கள். அடுத்த கவிஞர் என் அன்பு நண்பர் ஞானவடிவேலன், காலம் அறிந்த ஞாலக்கவிஞர், அறிவுக்கும் அழகு கவிதைக்கும் பாலமாக, அறிவுக்கும் அழகு தமிழ் கவிதைக்கு பாலமாக காணப்படுகிற கவிஞர் பெருமகனார். தும்பி என்றொரு தமிழ் மன்றம் வாயிலாக தம்பி இவர் நல்ல தமிழ்ப்பணி ஆற்றுகிறார். நம்பி இவரிடத்தில் நற்கவிதை கேட்கலாம். பொங்கல் நமக்கெல்லாம் பரிசாய் தந்தது சென்னல் என்று இவர் சொல்லப்போகிறார். எப்போதும் போல இவர் கவிதை இனிக்கும், எவர்தம் மனதிலும் இன்பத்தை சேர்க்கும். கவிஞர் மாவு ஞானவடிவேலன் அவர்கள். இருளினை வறுமை நோயை இடறுவேன், என் உடல் மேல் உருள்கின்ற பகைக்குன்றை நான் ஒருவனே எதிர்ப்பேன். நீயோ கருமான்சை படையின் வீடு, நானங்கோர் மறவன். கண்ணல் பொருள் தரும் தமிழே, நீ ஓர் பூக்காடு, நான் ஓர் தும்பி. கண்ணல் பொருள் தரும் தமிழே, நீ ஓர் பூக்காடு, நான் ஓர் தும்பி. அன்னை தமிழை உன்னம் வணங்குகிறேன். அரங்கம் நிறைந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே,
தொடர்ந்து தமிழ்ப்பணி செய்யும் டிடி தொலைக்காட்சி அன்பர்களே அனைவருக்கும் என் வணக்கம். வண்ண கவியரங்கின் வளமார் தலைமையே, எண்ண சிந்தனையில் ஏற்றமிகு கலை மாமணியே, ஏர்வாடி ஊருக்கு இலக்கிய புகழ் சேர்த்த ஏர்வாடி ஊருக்கு இலக்கிய புகழ் சேர்த்த பாரத வங்கியின் பைந்தமிழ் பேழையே, பாட்டு பறவைகளின் வேடந்தாங்களே, புகழ் நாட்டும் இந்த கவியரங்கின் நாயகரே, உங்களை வணங்குகிறேன். தித்திக்கும் பொங்கல், தீந்தமிழ் நாட்டுப் பொங்கல், எத்திக்கும் போற்றுகின்ற எழிலார் தைப்பொங்கல், சித்திக்கும் பெருவாழ்வு, சித்திக்கும் பெருவாழ்வு, புத்துணர்வு, மங்களங்கள் என புத்திக்குள் புகும் வண்ணம் புலவர்கள் கவி சொன்னீர். உயர்ந்த சான்றோரே, உம்மை வணங்குகிறேன். உலகத் தமிழர்கள் உங்களுக்கும் என் வணக்கம். புதுப்பானை, புதுப்பொங்கல், புத்தாடை, பூங்கரும்பு, புது மஞ்சள், பூக்கோளம், புது வண்ணம் எங்கெங்கும் அத்தனையும் புதிதாக்கி அகமெல்லாம் புன்னகையே. தைத்திங்கள் தரும் நன்னாள், தமிழருக்கு இது பொன்னாள். அறுவடைக்கு பின்னாலே முகிழ்க்கின்ற நன்னாள், அறுவடைக்கு பின்னாலே முகிழ்க்கின்ற நன்னாள், கதிர் விளைத்து தருகின்ற புது நெல்லால் பொழியும் நாள், கதிர் விளைத்து தருகின்ற புது நெல்லால் பொழியும் நாள் இப்பொங்கல் நாள். அனைவருக்கும் என் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் வந்தது, புது நெல் தந்தது. பொங்கல் வந்தது, புது நெல் தந்தது. புது நெல் வந்ததால் இப்பொங்கல் சிறந்தது. கவி தலைவர் அவர்களே, இந்த கவியரங்கை எண்ணிக்கொண்டே கண்ணயர்ந்து விட்டேன். கவியரங்கை எண்ணிக்கொண்டே கண்ணயர்ந்து விட்டேன். நேற்றென் கனவில் நெல்மணி வந்தது, நேற்றென் கனவில் நெல்மணி வந்தது. தங்க கவிஞனே, பொங்கல் திருநாளில் புதுநெல் பற்றி கவிபாட புறப்படுகின்றாயா? பொதிகை தொலைக்காட்சி புகழ்மிகு நிகழ்ச்சியில் புவனமறிய கூறுக இதனை என்றது. பொதிகை தொலைக்காட்சி புகழ்மிகு நிகழ்ச்சியில் இந்த புவனமறிய கூறுக இதனை என்றது. நெல்லின் பெருமை சொல்லில் அடங்குமா? இப்போது நெல் பேசுகிறது. நெல்லின் பெருமை சொல்லில் அடங்குமா? வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர கொடி உயரும். நெல் உயர்ந்தால்தான் இந்த குடிகள் உயரும். இப்போது நெல் பேசுகிறது. தென்னை மூங்கில் கமுகினைப் போல நான் ஓர் புல்வகை, ஓர்விதை தாவரம். என்று பிறந்தேன் என்பதை மறந்தேன், என் கால பேரேடு காணாமல் போய்விட்டது. நான் என்று பிறந்தேன் என்பதை மறந்தேன், என் காலப்பேரேடு காணாமல் போய்விட்டது. தமிழும் நானும் தமக்கைகள் எனக்குள், தமிழும் நானும் தமக்கைகள் எனக்குள். உள்ளம் வளர்ப்பது தமிழ், உடலை வளர்ப்பது நான். உள்ளம் வளர்ப்பது தமிழ், உடலை வளர்ப்பது நான். எண்ணிலா வகைகள் எமக்குள் உண்டு. இந்திய அளவில் 2 லட்சம் நெல் வகை, இந்திய அளவில் 2 லட்சம். ஒவ்வொரு வகையும் ஒவ்வொரு விருந்து, ஒவ்வொரு வகையும் ஒவ்வொரு மருந்து. கவ்விய நோயை காணாமல் போக்கும் காட்டு யானை நெல் 8 அடி வளரும். யானை புகுந்தாலும் யாருக்கும் தெரியாது. ஏருக்குள் விளையும் மடுமுழுங்கி வகை நீர்மேல் தாமரை நிற்பது போல் நிற்கும். இலக்கியம் பேசும் கருடன் சம்பா இரும்பை கரைக்கும் கருங்குருவை. இப்படி வகைகள் எத்தனை எத்தனை. நதி பெயர் உண்டு, நல்லோர் பெயர் உண்டு, நடிகைகள் பெயர் கூட நெல்லுக்கு உண்டு, மிருகம் பெயர் உண்டு. இப்படி வகைகள் எத்தனை எத்தனை. நெல் பேசுகிறது. வண்டல் நிலமாய் பார்த்து வளர்வேன், வண்டல் நிலமாய் பார்த்து வளர்வேன். சேரிடம் அறிந்தே சேர்வது என் தொழில், சேரிடம் அறிந்து சேர்வது என் தொழில். சேறு இருக்கும் இடம் அறிந்தே சேர்வது என் தொழில். ஒரு விதை விதைத்தால் 1000 தருவேன், தலை கணத்தாலும் தாழ்ந்தே இருப்பேன். அதை பணிவுக்கு ஓமையாய் புலவர்கள் பகர்வர். நாற்றங்கால் என் வகுப்பறை கூடம், நெருக்கமாய் அமர்ந்து நிறைய கற்பேன்.
நாற்றங்கால் என் வகுப்பறை கூடம் நெருக்கமாய் அமர்ந்து நிறைய கற்பேன். பல்கலைக்கழகம் பயின்ற பிள்ளைகள் பல துறைகளிலும் மிழுகிற பாங்கு போல் வேரிடம் நட்டதும் செழித்து வளர்வேன். என் வித்தை முழுவதையும் காட்டிட விளைவேன். சிறந்த பெண்களும் நானும் ஒன்றுதான். சிறந்த பெண்களும் நானும் ஒன்றுதான். பிறந்தது ஓரிடம், செழிப்பது ஓரிடம். பிறப்பது ஓரிடம், செழிப்பது ஓரிடம். அன்பு மட்டுமே என் அகராதியில் உண்டு. கலைகள் எனக்கிடை கலந்திருந்தாலும் கருணையோடு அவற்றுக்கும் தலையுரம் தருவேன். அன்பு மட்டுமே என் அகராதியில் உண்டு. பருவ காலங்களில் பூமி பெண்ணுக்கு பச்சை தாவணி நான் தான் தருவேன். பூமி பெண்ணின் பருவ காலங்களில் அவளுக்கு பச்சை தாவணி நான் தான் தருவேன். பறவைகள் எந்தன் விருந்தினர்கள். விளைந்த காலங்களில் அவற்றுக்கு விருந்து வைப்பேன். நண்டுகள் எனது பாசனக்காரர்கள். என் கால் இடை வைத்து அவர்களை காப்பாற்றி வருவேன். மண்புழு எனக்கு மனதுக்கு இசைந்த பணியாள். ஈரம் தந்து அவர்களை இரட்சித்திடுவேன். வளர்த்த வயலுக்கு தலை உரமாக என் வேரை தண்டினை விரும்பி தருவேன். கதிரறுத்ததற்கு பிறகு அந்த வேரும் தண்டும் தழை உரமாக போகும். வளர்த்த வயலுக்கு தழை உரமாக வேரை தண்டினை விரும்பி தருவேன். கடினமாய் உழைத்தன காளை மாடுகள். என் நெடிதுயர்ந்த உடலை தின்னத் தருவேன். மாண்புடன் வளர்த்தாரே மனிதர் என்னை. என் மணிகள் முழுவதையும் மொத்தமாய் தருவேன். எந்தன் வாழ்வில் இடைவந்த எவர்க்கும் நன்றி செய்து நலம் விளைத்திடுவேன். நெல் சொல்கிறது, இவ்வுலகில் நல்லவராக ஒரு சிலர் வாழ்கிறார். அதற்கு நெல்லுச்சோறு உண்பதே காரணம். என்றது அம்மணி. மேலும் சொன்னது, என்னை விரும்பும் மனிதரே, என்னை போல் நன்றியிலும் நீங்கள் இருப்பீர்கள் என்றது. திடுக்கென விழித்து விட்டேன். நன்றி உணர்வின் நாயகம் நெல்தான். இந்த நல்ல பொங்கல் தந்தது நெல்தான் இந்த பொங்கலை தந்தது. அதனால்தான் நன்றியோடு ஆக்கி மகிழ்கிறோம் சூரிய பொங்கல். நன்றியோடு ஆக்கி தொழுகிறோம் மாட்டுப் பொங்கல். வருக வருக பொங்கல். அரிசியிட்டால் பொங்குதல் போல் ஆசை கனவுகள் பொங்கட்டும். அச்சு வெல்லம் கரைவதைப் போல் அன்பே மனங்களில் கரையட்டும். முந்திரி திராட்சை ஏலம் போல் முறுவல் மொழிநலம் நிறையட்டும். கட்டுக்கரும்பு காவல் போல் காலக்கடவுள் காக்கட்டும். வாழ்க உலகம் வளம் விளைந்து, வாழ்க யாவரும் நலம் பொழிந்து. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் உளங்கழிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். செந்நெல்லை தந்தாலும் நல்ல சொல்லை தந்தாலும் இந்த நாட்டுக்கு பயன் என்பதை நன்கு விளக்கினார் அருமை கவிஞர் ஐயா அவர்கள். இதை கடைசி கவிதை என்று சொல்லக்கூடாது, நிறைவு கவிதை என்று தான் சொல்ல வேண்டும். நல்ல வார்த்தைகளெல்லாம் தமிழில் நிறைய இருக்கின்றன. கடைசியாக என்று எதுவுமே இல்லை. நிறைவை பெற்றோம். நன்றி, வணக்கம். நிறைவாக, பொங்கலைப் போல பாவலர் நால்வர் பொங்கி வழிந்தனர். பொங்கலைப் போலவே பாவலர் நால்வர் பொங்கி வழிந்தனர். புதுப்பாட்டு பொழிந்தனர். போற்றுதற்குரிய பாவலர் இவர்தம் பாட்டலாம் பாலாய் பொங்கலாய் இனித்தது. புத்தாண்டு இப்படி பிறந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. புத்தாண்டு இப்படி பிறந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. இருந்தாலும் இந்த நாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாற்றம் என்பதே மாறாதிருக்கிறது என்று பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் பலருக்கு எதிலும் ஒரு மாற்றமில்லை. உழுபலன் ஒருவன், உழுபவன் ஒருவன், உண்பவன் ஒருவன். உழுபவன் ஒருவன், உண்பவன் ஒருவன். எழுதுவான் ஒருவன், பேசுவான் ஒருவன். எழுதுவான் ஒருவன், பேசுவான் ஒருவன். ஏழையாய் நடித்தால் பணம் பார்க்கும் நாடிது. ஏழையாய் நடித்தால் பணம் பார்க்கும் நாடிது. இருந்தாலும் இந்த நாளை நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். என்றேனும் மாற்றம்
நிகழும் என நம்பி, என்றேனும் மாற்றம் நிகழும் என நம்பி, இதற்காக வேணும் இன்றிலிருந்தே பாடுவோம், இதற்காக வேணும் இன்றிலிருந்தே பாடுவோம், பொங்கலுக்கு பரிசாக இந்த புத்தாண்டை பரிசளிப்போம், பொங்கலுக்கே பரிசாக இந்த புத்தாண்டை பரிசளிப்போம் என்று பாடிய எல்லா கவிஞரும் கவிஞர்தான் என நிறுவிக்கொண்டனர். எல்லா கவிஞரும் தன்னை கவிஞர்தான் என நிறுவிக்கொண்டனர். இவையெல்லாம் கவிதைகள்தான் எனவும் உறுதி செய்தனர். இவையெல்லாம் கவிகள்தான் எனவும் உறுதி செய்தனர். தந்தவை கவி என்றும் உறுதி செய்தனர். எல்லோருக்கும் இனி நான் எப்போதும் வாழ்த்துரைப்போம். எனக்கு ஒன்று தோன்றுகிறது. ஓ போடுகிற வழக்கமே நமது பட்டிக்காடுகளில் பொங்கல் நாளில்தான் தோன்றியிருக்கலாம். நான் நினைத்து கொண்டிருக்கிறோம் வெளிநாடுகளிலிருந்து வந்ததென்று. தை முதல் நாளில் தரைமூழ்கி கோலமிட்டு பானை பொங்கி வழிந்ததை பார்த்து பொங்கலோ பொங்கல் என்று அப்போதே ஓ போட்டு விட்டார்கள். பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி இருப்பார்கள். இப்படித்தான் பொங்கல் ஓ பொங்கல் ஆகியிருக்கும் என்று நம்புகிறேன். இப்படி ஓ போட்டாலேயே உள்ளம் மகிழ்ந்து துள்ளியதாய் அர்த்தம். நாம் எல்லோருமே அவருக்கு ஒரு ஓ போட்டு பாராட்டலாம். அத்தனை கவிஞர்கள். பொங்கும் எங்கள் உள்ளத்திலிருந்து பொங்கி வரும் வாழ்த்துக்களை பகிர்ந்து நாம் மகிழ்ந்தோம். பொங்கும் எங்கள் உள்ளத்திலிருந்து பொங்கி வரும் வாழ்த்துக்களை பகிர்ந்து நாம் மகிழ்ந்தோம். பொங்கல் தமிழினத்தின் உழவர் திருநாள் மட்டுமல்ல, உலக தமிழர்தம் பெருநாளும் கூட. இது உலக தமிழர்தம் பெருநாளும் கூட. தைமகள் விழி திறக்கும் திருநாளாம் முதல் நாள். ஆண்டாண்டு காலமாய் இதுதான் நமக்கு புத்தாண்டு. ஆண்டாண்டு காலமாய் இதுதான் நமக்கு புத்தாண்டு. தை பிறந்தால் இனிமேல்தான் வழி பிறக்கும். தை பிறந்தது இனிமேல்தான் வழி பிறக்கும். தை பிறந்தது இனிமேல் நம் வாழ்வு செழிக்கும். வாழ்த்தி மட்டுமல்ல, மக்கள் வாழ்வதையும் பார்த்து மகிழ்வோம். உறவையும் நட்பையும் உலகத்தில் அனைவரையும் உளமாற வாழ்த்துங்கள். உறவையும் நட்பையும் உலகத்தில் அனைவரையும் உளமாற வாழ்த்துங்கள். வாழ்த்துகள் வெறும் வார்த்தைகளாய் மட்டுமின்றி உங்கள் வாஞ்சையாகவும் இருக்கட்டும். உங்கள் வாஞ்சையாகவும் இருக்கட்டும். நன்றாயிருக்க நாம் வாழ்த்து சொன்னால்தான், மற்றவர்கள் நன்றாக இருக்க நாம் வாழ்த்து சொன்னால்தான் நாமே நன்றாக இருப்போம். நல்லன நிகழ வேண்டும் என்கிற பாரதி நல்லன எண்ணல் வேண்டும் என்றும் சொல்கிறார். நல்லன நிகழ வேண்டும் என்கிற பாரதி நல்லன எண்ணல் வேண்டும் என்றும் சொல்கிறான். எனவே நல்லன எண்ணுவோம், நல்லன செய்வோம், நல்லன காண்போம், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். எதுவும் இனிதாய் இனிமேல் நடக்கட்டும். எதுவும் இனிதாய் இனிமேல் நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.